ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் நெக்டர் ஆஃப் டிவோஷன் கிளாஸ். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பகுதி பார்க்க போகிறோம், பார்ட் 4 இல்லைங்களா? பார்ட் 4ல 45th சாப்டர் பார்க்க போகிறோம். தலைப்பு பார்த்தீங்கன்னா லாஃபிங் எக்ஸ்டசி. ஓகே, ஸோ இந்த வந்து நல்லா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामे गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து 45th யார்கிட்ட புக் இருக்கோ நெக்டர் ஆஃப் டிவோஷன் எடுத்து வச்சுக்கோங்க. 45வது அத்தியாயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஷேர் பண்ணுறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாரும் புக்ல இருந்து 45வது அத்தியாயம் எடுத்து வச்சுக்கோங்க. தலைப்பு பார்த்தீங்கன்னா லாஃபிங் எக்ஸ்டசி. ஓகே, சிரிக்கும் பரவசம். நம்ம இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ரூப கோசாமி இந்த பக்தி ரசாமிருத சிந்துல வந்து பல விதமான ரசங்களை வந்து எடுத்து சொன்னார் இல்லையா? போன பார்ட் 3 எல்லாம் வந்து நம்ம பார்த்தோம் அந்த 5 பிரைமரி ரசாஸ் எல்லாம் வந்து எப்படி வெளிப்படுத்தினாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? சாந்த ரசா, தாசிய ரசா, சாக்கிய, வாத்சல்ய, மாதுரிய ரசங்களை வந்து எப்படி வெளிப்படுத்தினாருன்றத
அதுக்கு உதாரணத்தையும் கொடுத்தாரு. அதுக்கு வந்து பல பிரிவுகளும் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து இந்த அத்தியாயத்துல வந்து சிரிப்பு சிரிப்பு வரும், பரவசம். ஓகே. சிரிப்புன்னா கேட்டாவே சந்தோஷம் வருது இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து ரூப கோஸ்வாமி இந்த அத்தியாயத்துல வந்து பல உணர்ச்சிகள் இருக்கு. அதாவது ஆ கோவம், சிரிப்பு, ஆச்சரியம், வீரம், இரக்கம், பயம் மற்றும் கொடூரம். ஸோ இந்த 7 விதமான உணர்ச்சிகள் வந்து இங்கேயும் இருக்கு, அங்கேயும் இருக்கு. அதாவது இங்கெல்லாம் இருக்கிறது எல்லாமே பர்வர்டட், மேலே இருக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஷன் தான் இதுன்றத நமக்கு தெரிஞ்சோம். அதுதான் வந்து இந்த 7 விதமான உணர்வுகள வந்து அவர் சொல்றார். ஓகே. ஸோ இத சொல்லிட்டு, இத வந்து ஃபர்தரா வந்து இங்க வந்து இந்த அத்தியாயத்துல வந்து சிரிப்புக்கு வந்து எடுத்து சொல்றார். சிரிப்புடைய வகைகள் சொல்றாரு. ஆ அதுக்கு வந்து உதாரணங்கள வந்து சொல்றார். ஓகேங்களா? ஸோ எப்பொழுதும் நம்ம பார்த்தீங்கன்னா, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்க மாட்டோம். ரொம்ப சோகமாவும் இருக்க மாட்டோம். இல்லையா? நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து சாயங்காலம் வரை நம்ம உணர்ச்சி, பாவங்கள் வந்து மாறிட்டே இருக்கும். இல்லைங்களா? யாருமே ஒருத்தவங்க வந்து சிடுசிடுன்னு கோவமா 24 மணி நேரம் இருந்தத பார்த்ததே இல்ல நம்ம. ஏன் அப்படி இருக்கவும் முடியாது. இல்லையா? ஸோ ஆ இந்த உணர்வுகள்லாம் மாறிட்டே இருக்கு. இந்த பக்தியில வந்து இந்த உணர்ச்சி வந்து எப்படி இருக்குன்றத இங்க வந்து எ எடுத்து சொல்றாரு நம்ம ரூப கோசாமி. ஸோ நம்மலாம் சில மூவி எல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? அதாவது ஜோக்கர் மூவிஸ் பார்ப்போம். அப்புறம் நம்ம பசங்கள்லாம் வீட்ல வந்து டாம் அண்ட் ஜெர்ரி, மிஸ்டர் பீன் அது மாரி சில காமெடி திங்ஸ் எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லையா? ஸோ இந்த பக்தி உணர்ச்சியில வந்து நம்ம ரூப கோஸ்வாமி நம்ம பலவிதமான உணர்ச்சிகள வந்து காமிச்சு அழைச்சிட்டு போறார். இது மாரிலாம் இருக்குன்றத. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து ரஷா பாஷான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தைய யூஸ் பண்றாரு. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆ A kind of ecstatic devotional service overlap with one another in conflicting way. அதாவது முரண்பாடான விஷயங்கள் இருக்கும்போது, முரண்பாடான உணர்ச்சிகள் இருக்கிற இடத்த தான் வந்து ரசபாசான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு வகையான பரவச பக்தி சேவை, மற்றொன்று முரண்படும் வகையில் ஒன்றுடன் ஒன்று சேரும்போது இந்த நிலை ரசாபாஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லையென்ன மென்மையான பாடல்களின் வக்கிரமான விளக்க காட்சி என்று அழைக்கப்படுகிறது. பெர்வர்டட் பிரசன்டேஷன் ஆஃப் மெலோஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு பெயர். இத வந்து நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, நம்ம யாருமே வந்து சாவு வீட்ல ஒரு வீட்ல வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா, அந்த சாவு வீட்ல போயிட்டு யாரும் சிரிக்க மாட்டாங்க. இல்லையா? அங்க எல்லாரும் துக்கமா இருப்பாங்க. இன்கேஸ் அப்படி யாராவது அந்த இடத்துல வந்து சிரிச்சாங்கன்னா, அதுதான் முரண்பாடான விஷயம். அந்த விஷயத்த தான் வந்து ரசாபாசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தில வந்து என்ன பண்ணுவாங்க, பெரியவங்க தாத்தா, பாட்டியெல்லாம் இருந்தாங்கன்னா, சின்ன பசங்களெல்லாம் கூப்பிடுவாங்க. சின்ன பசங்கள, அப்புறம் வந்து இந்த வாலிப பசங்களெல்லாம் கூட்டிட்டு ஒரு ஜென்ரலா பேசிட்டு இருப்பாங்க. இல்லையா? ஜென்ரலா பேசி சிரிச்சுட்டு இருப்பாங்க. அது மாரி இருக்கும்போது அங்க என்ன வரும்? ஆனந்தம் வரும். இல்லைங்களா? ஆனந்தம், சந்தோஷம் வரும். ஸோ இங்க வந்து இந்த பேராகிராஃப்ல என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ரூப கோஸ்வாமி இது வந்து பொதுவா வந்து எல்லார் இடத்துலயும் பார்த்திருக்கு. இங்க வந்து ஒரு உதாரணத்த குடுக்குறார். இது வந்து பௌதீக உலகத்துல நடக்கிற விஷயம். இப்ப ஆன்மீக உலகத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் இங்க என்ன குடுக்குறாருன்னா, அதாவது ஒரு ஓல்டு மெண்டிகன்ட் அதாவது ஒரு பிச்சைக்காரன் வந்து யசோதா மாதா வீட்டாண்ட வராரு. ஓகே. யசோதா மாதா அந்த வீட்டாண்ட வந்துட்டு ஆ யாசகம் பண்றதுக்கு வராரு. கிருஷ்ணர் அத பார்த்துட்டு உடனே என்ன சொல்றாரு பாருங்க. அச்சச்சோ! இவரு பார்த்தீங்கன்னா, ஆ ரொம்ப எலும்பும் தோலுமா இருக்காரு. வில்லன் ரேஞ்சுல இருக்காரு. ஆ அம்மா இவரு என்ன வேணும்னா, அவருடைய பை இருக்கு இல்லையா? பையில போட்டுட்டு என்ன தூக்கிட்டு போயிடுவாரும்மா, உன்கிட்ட விட்டுட்டு. உன்ன உன்கிட்ட இருந்து என்ன கூட்டிட்டு போயிடுவாரும்மான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ, ம் இது மாரி கிருஷ்ணர் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஓகே. ஸோ, இத பார்த்தோனே ஆச்சரியம் எல்லாருக்கும். அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆ எல்லாரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க பிக்ஷை யாசகம் எடுக்க வந்தார் பாருங்க. அவரால சிரிப்பு தாங்கவே முடியல. ஓகே. ஸோ, ஏன்னா அவர் வந்து யாசகம் பண்ணாரு, வந்தாரு. இந்த குழந்தை இப்படி பேச உடனே அவருக்கு முகத்துல வந்து புன்னகை வருது. அத மறைக்க முடியல. இருந்தாலும் அவர் வந்து அத எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டாரு. ஸோ, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து ஒரு பொருளா இருக்காரு. எல்லாருக்கும் ஒரு நகைச்சுவை பொருளா இருக்கிறார். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த உதாரணம் வந்து ரூப கோசாமி சொல்றார். கிருஷ்ணரே ஒரு பொருளா எல்லாருக்கும் சிரிப்புக்கு சந்தோஷத்தையும், மகிழ்ச்சியும் குடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஜெக்ட்டா இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ம் இன்னும் நம்ம பௌதிக விஷயத்துல சில உதாரணங்கள் பார்த்துக்கலாம். இந்த துரியோதனன் வந்து இந்த யுதிஷ்ட மகாராஜா அந்த ராஜசூய யக்ஞம் எல்லாம் பண்ணாரு இல்லையா? அவருடைய மாளிகை எல்லாம் கட்டி, அப்போ வந்து அவங்க மாளிகை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா, விசேஷமா இருந்துச்சு இல்லையா? அங்க வந்து தண்ணி இருக்கிற மாரி தெரியும். ஆ கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடந்தா அது தண்ணி இருக்காது. தரைனா அப்படி தெரியும். இன்னொரு இடத்துல வந்து அவர் என்ன பண்ணுவாரு துரியோதனன், சரி அங்க தான் ஏமாந்தோமேன்னு சொல்லிட்டு, நிஜமா தண்ணி இருக்கிற அந்த இடத்துல வந்து கேஷுவலா நடப்பாரு, வழுக்கி விழுந்துருவாங்க. இத பார்த்த திரௌபதி மாதா சிரிப்பாங்க. துரியோதனன் வந்து வழுக்கி விழுந்துட்டாரு, அது தெரியாம விழுந்துட்டாரேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அவருக்கு வந்து ரொம்ப கோவம் வரும். துரியோதனுக்கு ஒரு பகைமை வரும். அந்த ஒரு அப்பதான் ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்ன வந்து அவமானப்படுத்திட்டாங்க. அதனால வந்து பழிக்கு பழி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரெவெஞ்ச் எடுக்கிறார். இத வந்து நான் எப்படியாவது கைப்பற்றதுக்காக தான் வந்து ஆ ஒரு போரே நடந்துச்சு. இல்லையா? ஹஸ்தினாபுர அ போர் இல்லைங்களா? ஸோ இது வந்து இந்த பௌதீக விஷயத்துல நடக்கிற விஷயம். ஒரு சிரிப்பால வந்து என்னாச்சு? கோவம் வந்துச்சு. பழிவாங்க எண்ணம் வந்து. அதே வந்து அந்த இடத்துல மெண்டிகேட் வந்து பார்த்தீங்கன்னா, அவரு சிரிக்கிறார். கிருஷ்ணர் பேசுறத பார்த்துட்டு சிரிக்கிறாரு. அங்க சந்தோஷத்துல முடிஞ்சிடுச்சு. ஸோ இதுதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும், மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். ஓகே. ஸோ இன்னொரு விஷயம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு என்ன பண்ணாங்க, "கிருஷ்ணா, கிருஷ்ணா இங்க வா நீன்னு" அப்படின்னு கூப்பிடுறாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். "நீ வாய தரேன்" அப்படின்னு சொல்றாரு. நம்ம கூட சொல்லுவோம் இல்லைங்களா? "ஏய் வா, கண்ண மூடிக்கோ, உனக்கு ஒண்ணு குடுக்குறேன்" அப்படின்னு சொல்லுவோம். இல்லையா? கண்ண மூடிட்டு "என்னை யாரு கண்டுபிடின்னு" அப்படின்னு கேட்போம். அது மாரி இப்ப பார்த்தீங்கன்னா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து, "கிருஷ்ணா கண்ண மூடிட்டு வாய தரேன்" அப்படின்னு சொல்றாங்க. வாய திறந்து என்ன நாங்க வந்து என்ன பண்ணுவோம்னா, உனக்கு ஆ அ தயிர்ல வந்து சர்க்கரை கற்கண்டு போட்ட தயிர நாங்க வந்து உங்களுக்கு குடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க சொன்னத போடல. ஓகேவா? அந்த சீனியும், அந்த தயிரையும் போடல. லஸ்ஸின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அத போடாம அவங்க என்ன பண்ணாங்க பாருங்க, அவங்க வாயில பூ மலர்கள வந்து வாயில போட்டாங்க. அவரு வந்து சந்தோஷமா வந்து அத மென்றார். அப்புறமா பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து பிடிக்கவே இல்ல அது. ஓகே. இவங்க வந்து என்ன ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவரு வந்து முகம் கசப்பு அந்த மலர மென்னு சாப்பிடும்போது கசப்பு வர்றதுனால அவர் முகம் மாறுது. அதனால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து சத்தமா சிரிக்கிறாங்க. லாஃப் வெரி லவுட்லி அட் கிருஷ்ணா. இல்லையா? ஸோ இங்க பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து நம்ம 2 இன்சிடென்ட் பார்த்தோம். கிருஷ்ணரே ஒரு பொருளா இருக்காரு. எல்லாருக்கும் சிரிப்புக்கு ஒரு பொருள். இப்ப இன்னொரு முறை அ ஒருத்தர் வரார். அதாவது கைரேகை பார்க்கறதுக்கெல்லாம் நம்ம வீட்ல தெருவுல வருவாங்க இல்லையா? அது மாரி நந்த மகாராஜாவோட வீட்டுக்கு வந்து யார் வராருன்னு பார்த்தீங்கன்னா, கைரேகை பார்க்கிறவரு வரார். ஓகேவா? ஸோ "ஐயா முனிவரே இங்க வாங்க. என்னுடைய பையனுடைய கைரேகை எப்படி இருக்கு? செக் பண்ணுங்க. என்னோட கிருஷ்ணனுடைய கைரேகை பாருங்கன்னு" அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவன் வந்து எவ்ளோ ஆயுஸ்கள் ஹவ் மெனி இயர்ஸ் எத்தனை ஆயுட்காலங்கள் வாழ்வாரு. அப்புறம் வந்து அவர் வந்து பல ஆயிரக்கணக்கான மாடுகளுக்கு அதிபதியாவா ஆகுவாரா? என்னன்னு எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட உடனே அந்த கைரேகை பார்த்த அந்த நிபுணர் இல்லையா சிரிக்க ஆரம்பிக்கிறார். சிரிக்க ஆரம்பிக்கிறார். நந்த மகாராஜா இது என்னடா நம்ம கேள்வி கேட்டா இவர் வந்து சிரிக்கிறாரே! "நீ ஏன்பா சிரிக்கிறன்னு?" அப்படின்னு கேட்கிறார். ஓகே. ஆம் அப்புறம் வந்து சிரிக்கவும் சிரிக்கிற, "உன் முகத்தையும் வேற மூடிக்கிறியேன்னு" அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையா? ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கடவுளுடைய கையிலயும் சரி, பாதத்திலயும் வந்து நெறைய நம்மள மாரி வெறும் கோடுகள் இல்ல. அங்க வந்து திவ்யமான சின்னங்கள் இருக்குன்றத நம்ம பார்த்தோம். இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து யாருக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, கிரேட் டிவோட்டீஸ்க்கு வந்து தெரியும். அப்புறம் சீனியர் மோஸ்ட் டிவோட்டீஸ்க்கும் அவங்களுக்கு தெரியும். இல்லைங்களா? ஸோ அவர் வந்து அதுக்கு சிரிக்கிறாரு. ஓகே. ஓ! ம். இது மாரி ஒரு சிரிப்புன்ற ஒரு இது எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து வேற என்னெல்லாம் அறிகுறிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிரிப்பு பரவச நிலையில ஜுபிலியேஷன், அ அப்புறம் வந்து லேசினஸ் சோம்பேறித்தனம், அண்ட் சிமிலர் அதர் சீமிங்லி டிஸ்டர்பிங் எலமெண்ட்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அதாவது இங்க என்ன சொல்றாங்கன்னா, அ இத்தகைய சிரிப்பு பக்தி தொண்டில் மகிழ்ச்சி, சோம்பல், மறைக்கப்பட்ட உணர்வுகள் மற்றும் இது போன்ற பிற
தொந்தரவான கூறுகள் போன்ற அறிகுறிகள் இருக்கும். வெறும் சிரிப்பு மாத்திரம் இருக்காது. அங்க வந்து மகிழ்ச்சியும் இருக்கும், சோம்பேறித்தனமும் இருக்கும், மறைக்கப்பட்ட உணர்வுகளும் இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இடத்துல ரூபகோசாமி. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது கிருஷ்ணரு, அந்த கோபாலன்லாம் சேர்ந்தாங்கன்னா நெறைய ஜோக் அடிப்பாங்க. ஸோ ஒரு விஷயத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அ அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்க, கேங்கா போயிட்டு தான் வந்து வெண்ணெய எடுப்பாங்க. ஸோ அது மாரி ஒரு வீட்டுக்கு போறாங்க. அங்க வந்து வயதில் முதிர்ந்த கோபி ஸ்திரீ இருக்காங்க. அவங்க வீட்ல போயிட்டு திருட ஆரம்பிக்கிறாங்க. திருட ஆரம்பிச்சோனே அவர் என்ன பண்றாங்க, அந்த அம்மா வந்து இன்னைக்கு எப்படியாவது நான் இந்த கிருஷ்ணர க புடிச்சிடணும். புடிச்சு அவங்க அம்மா முன்னாடி நிறுத்தணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர புடிச்சுடுறாங்க. புடிச்சுட்டு அவங்க கூட்டிட்டு போறாங்க. "யசோத மாதா, வா நீ. நாங்கலாம் சொன்னா நீ வந்து நம்புறதே இல்லல்ல. இப்ப பாரு கிருஷ்ணர புடிச்சுட்டு வந்திருக்கோம் வான்னு" அப்படின்னு கூப்பிடுறாங்க. "வா, இவன் வந்து எங்க வீட்ல என்னெல்லாம் கலாட்டா பண்ணான் தெரியுமான்னு" அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சரி அந்த அம்மாவும் யசோதாவும் வராங்க வெளிய. இவங்க உள்ள போறாங்க. "இந்த பாரு உன் பையனன்னு" அப்படின்னு சொல்றாங்க. "நீ என்ன சொல்றன்னு?" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. பார்த்து குழந்தைய முன்னாடி இழுத்து வச்சா, அவங்க பையனா ஆயிடுறாங்க. ஸோ கூட்டிட்டு வந்தது யாரு? கிருஷ்ணர. இல்லையா? அப்போ வந்து அவங்க அம்மா முன்னாடி நிக்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவனுடைய பையனாவே மாறிடுறாங்க. அப்போ கிருஷ்ணர் வந்து, ஆ என் என் பையன் இல்லம்மா, உன் பையன தான் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு யசோதா சொல்றாங்க. அதுக்கு பிறகு கிருஷ்ணர் அவங்க கையில சொல்றாங்க, "நீங்க பாருங்க, இப்ப நான் வந்து உங்க பையனா மாறுனேன். இன்னொரு முறை என்ன வந்து புடிச்சுட்டு எங்க அம்மா முன்னாடி நிறுத்தணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா, நான் வந்து என்னவா மாறுவேன் தெரியுமா? உங்க வீட்டுக்காரா மாறிடுவேன்" அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரும் இப்படி சொன்னோனே எல்லாம் சேர்ந்து கொல்லுன்னு சிரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சிரிப்புடைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. இன்னொரு முறை என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, யசோதா மாதாவுக்கு வந்து ராதா ராணிய ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அதனால வந்து நமக்கு தெரியும். ராதா ராணியோட கையில வந்து சமைச்சு சாப்பிட்டா, ஆயுட்காலம் அதிகம் ஆகுன்றதுனால கிருஷ்ணருக்கு வந்து அவங்க வந்து அவங்கள கூப்பிட்டு அவங்க வீட்ல ராதா ராணி தான் சமைப்பாங்க. ஸோ பட் கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா, அபிமன்யு கூட நடந்துருச்சு. அதனால இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ராதாவ பிடிக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அம் பெட்டியில நெறைய நகைகள், விலை உயர்ந்த துணி அ அ ஆப் துணியெல்லாம் வச்சுட்டு பாக்ஸ்ல பேக் பண்ணி அனுப்புவாங்க. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து பார்க்குறாரு, "இது யாருக்கும்மா அனுப்பிச்சுட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? வீட்ல இவ்ளோ பண்ணிட்டு இருக்கியே, என்ன விஷயம்? தின்பண்டங்கள்லாம் பேக் பண்ணிட்டு இருக்க, எனக்கெல்லாம் இல்லாம பார்சல் பண்ணிட்டு இருக்கியே, என்னன்னு?" அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் தெரியுது ராதாராணிக்கு அனுப்பிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த அபிமன்யு கிட்ட சொல்லுவாங்க, "இந்த ஜுவல் பாக்ஸ் நீ தல மேல நீயே எடுத்துட்டு போ. யாருக்கும் வந்து குடுக்காதன்னு" அப்படின்னு சொல்றாங்க. சரி இவரு என்ன பண்றாரு, அங்க போயிட்டு அந்த ரூமுக்குள்ள அந்த ஜுவல் பாக்ஸ்க்குள்ள போய் உட்காந்துடுறாரு. ஓகே. அந்த ஜுவல் பாக்ஸ்க்குள்ள இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்கிறாரு. அபிமன்யுவுக்கு தெரியல அது. அந்த பாக்ஸ தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போனா ராதாராணிக்கு வந்து சொல்றாங்க, "இது மாரி யசோத மாதா உனக்கோசரம் இந்த பாக்ஸ குடுத்தாங்கன்னு." அவங்களுக்கு குடுக்க வேண்டிய கிஃப்ட் எல்லாம் குடுத்துடுறாங்க. ஸோ ராதாராணி அவங்க ரூமுக்குள்ள போயிட்டு, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துட்டு அந்த பாக்ஸ திறப்பாங்க. பெட்டிய திறப்பாங்களா, திறந்தா டம்முன்னு வெளிய வருவாரு கிருஷ்ணர். "ஓகே, நீ என்ன இங்க பண்ணிட்டுருக்கன்னு?" அப்படின்னு கேட்பாங்க. "பாத்தியா நான் எப்படி வந்துட்டேன், எப்படி வந்தேன், உங்கள எல்லாம் அசத்திட்டேன்னு" அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எல்லாரும் சேர்ந்து கோபஸ்ரீகள், ராதாராணி, கிருஷ்ணர் எல்லாம் சேர்ந்து சிரிப்பாங்க. ஓகே. ஸோ அப்புறம் எப்பவுமே வந்து இந்த வெண்ணெய் திருடுறதுக்கு போவாங்க இல்லையா? ஒரு கூட்டணியா தான் போவாங்க. கூட்டணியா போவாங்க. ஒருத்தங்க வந்து சிக்னல் பண்ணுவாங்க. சரி இப்ப நீ திருடு, இல்ல யாராவது வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் பண்ணுவாங்க. யாராவது வந்தாங்கன்னா எஸ்கேப்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எஸ்கேப்ன்னு சொன்னா, அப்ப எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. எல்லாம் துரு துரு துருன்னு இருப்பாங்க. குச்சி மாரி இருப்பான். ஆனா அதுல ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, மதுமங்கள். ஓகே. நமக்கு எல்லாரும் தெரியும். அவர் பிராமணன். நல்ல குண்டா இருப்பாரு. அவரால ஓடி வர முடியாது. அப்ப அவர் தான் எல்லா இடத்துலயும் வந்து அவர் தான் வந்து மாட்டிப்பார். ஓகேங்களா? ஸோ அப்ப எல்லாரும் வந்து அப்ப வந்து சிரிப்பாங்க. ஓகே. ஸோ இது மாரி நெறைய நிகழ்ச்சிகள் இருக்கு. ஓகே. ஸோ இன்னொரு உதாரணம் ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. இந்த கிருஷ்ணர் எல்லாம் கோபாஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கோபி ஸ்திரீகள் சின்ன பொண்ணுங்க இருப்பாங்க இல்லையா? அந்த கிருஷ்ணர் இவங்க ஒரு கேங்கு, இவங்க ஒரு கேங்ஸ். பாய்ஸ் ஒரு கேங்கு, கேர்ள்ஸ் ஒரு கேங்கு. நீங்கலாம் எங்களுக்கு டாக்ஸ் பே பண்ணணும், வரி செலுத்துங்கன்னு அப்படின்னு. நாங்க ஏன் வரி செலுத்தணும்? நாங்க எங்க ஊர்ல இருக்கோம். எங்க ஊர்ல இருக்க பசுக்கள நாங்க வளர்க்குறோம். அதனால வரக்கூடிய பா பால் சம்மந்தப்பட்ட பொருள்கள வச்சுட்டு நாங்க வாழ்ந்துட்டுருக்கோம். நாங்க ஏன் உங்களுக்கு வரி செலுத்தணும்னு அப்படின்னு கேட்பாங்க. இந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கலாம் வந்து தலையில இந்த மண் பாண்டத்துல வந்து
கொஞ்சம் பேர் தயிர் எடுத்துட்டு போவாங்க, சில பேர் வந்து வெண்ணெய் எடுத்துட்டு போவாங்க, சில பேர் வந்து மோர் எடுத்துட்டு போவாங்க. இது மாதிரி பல தரப்பட்ட பால் பொருட்களை வந்து எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க பின்னாடியே போயிட்டு ஒரு கல்லை எடுத்து போடுவாங்க. கல்லை எடுத்து போட்டா என்ன ஆகும்? பானை உடையாது. பட் கீறல் விடும் இல்லையா? அப்ப என்ன ஆகும்? அந்த கீறல்லேருந்து அங்க இருக்கக்கூடிய தயிர், மோர் எல்லாம் வெளியே வரும். இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பசங்க எல்லாம் முதல்ல மாரி பேன்னு வாய திறந்துட்டு அத குடிச்சிட்டே போவாங்க. முன்னாடி போறவங்களுக்கு இது தெரியாது. என்னடா தலையில வச்சிருக்கக்கூடிய பானை பாரம் வந்து குறைஞ்சிட்டே போதே, என்னன்னு அப்படின்னு தெரிஞ்சா பார்த்தா தான் தெரியும். இது ஓட்ட போட்டுருக்காங்க. ஓட்ட போட்டு நம்ம அவங்களுக்கு டாக்ஸ் குடுக்கலல்ல. அதனால இது மாரி வந்து குறும்புத்தனம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுப்பாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு எல்லாரும் சிரிப்பாங்க சேர்ந்து. கோபிஸ்ரீகள், கிருஷ்ணர் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா சிரிப்பாங்க. ஸோ கிருஷ்ணருக்கு வந்து இங்க பாருங்க நம்ம பல தரப்பட்ட சூழ்நிலைகள் சொன்னோம். எல்லா இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க சந்தோஷமும், ஆனந்தமா தான் இருக்கு. அதனால தான் கிருஷ்ணர் வந்து நம்ம என்ன சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, அகில ரசாமிருத மூர்த்தி. எல்லா ரசங்களையும் வந்து ஒரேடியா அவர் கையில இருக்கு. ஒன்று கூடி இருக்கு. அதனால தான் கிருஷ்ணர அ ரசாமூர்த்தின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ அ அடுத்த பிரிவுக்கு போலாம். ஓகே. இங்க வந்து ரூப கோசாமி வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு நல்ல ஒரு தகவல் இது. அதாவது சிரிப்ப வந்து பல தரப்பட்ட வகையில வந்து இங்க பிரிக்கிறார். ரூப கோசாமி பார்த்தீங்கன்னா, சிரிப்பிலே வந்து 6 விதமா வந்து இருக்குன்னு அப்படின்னு சொல்றார். லாஃப்டர் இன் எக்ஸ்டாட்டிக் லவ். இதே தான் தலைப்பு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, 6 பிரிவினை இருக்கு. இது எப்படி எந்த பேசிஸ்ல பிரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிஃபரெண்ட் டிகிரீஸ் ஆஃப் ஸ்மைலிங். அதாவது வெறும் புன்னகை மாத்திரம் பண்ணா அதுக்கு ஒரு பேரு. கொஞ்சம் பல்லு தெரிஞ்சா அதுக்கு ஒரு பேரு. நெறைய ஃபுல்லா பல்லு ஈன்னு காமிச்சா அதுக்கு ஒரு பேரு. மூக்கு மாத்திரம் மூவ் ஆச்சுன்னா அதுக்கு ஒரு பெயரு. அது மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிகிரீஸ் ஆஃப் ஸ்மைல் வச்சு இங்க 6 விதமா வந்து கிளாசிஃபை பண்ணியிருக்காரு ரூப கோஸ்வாமி. அது என்னென்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். ஸ்மிதா, அசீதா, விஹசிதா, அவ அசிதா, அப அசிதா, அதி அசீதா. இதுதான் 6 வகைகள். இந்த 6 வகைகள பார்த்தீங்கன்னா, மறுபடியும் மேஜர் அண்ட் குரூப்ஸா வச்சிருக்காங்க. 3 விஷயங்கள வந்து மேஜர்ன்னு சொல்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் பெரியதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸ்மிதா, அசிதா, விகசிதா. இந்த ஸ்மைலிங் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, மேஜர்ல வைக்கிறார். மைனர்ல வந்து கொஞ்சம் வைக்கிறார். மைனர்ல என்ன? சிறியவை. அவ அசிதா, அப்ப அசிதா, அதி அசிதா ஸ்மைலிங்ன்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே. ஸோ 6 டிவிஷன் இருக்கு. அத வந்து ஃபர்தரா சப் கிளாசிஃபை பண்றாரு. மேஜர் அண்ட் மைனர். இந்த இடத்துல வந்து ஒன்னொன்னுத்துக்கும் ரூப கோசாமி டெஃபினிஷன் கொடுக்குறாரு. அதனுடைய பொருள் விளக்கத்தை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றாரு. ஓகேங்களா? பார்க்கலாம் நம்ம. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மேஜர்ல என்ன வருது? ஸ்மித்தா. ஸ்மித்தான்னா என்னன்னா, ஒருத்தங்க சிரிக்கிறாங்க. பட் பல்லு தெரியாம சிரிக்கிறாங்க. பட் அவங்க சிரிக்கிறாங்கன்றது நமக்கு நல்லா தெரியும். எப்படின்னா, அந்த மாற்றங்கள் கண்கள்ல இருக்கும். அவங்களுடைய கன்னங்கள்லயும் இருக்கும். ஓகேங்களா? அது மாரி ஒருத்தவங்க சிரிச்சா, அது வந்து என்ன பிரிவை சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மித்தா ஸ்மைலிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. புரியுதுங்களா மாதாஜிஸ்? ஹரே கிருஷ்ணா. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது மாதாஜி. ஓகே, சூப்பர். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு ஒரு உதாரணத்த சொல்றார். நம்ப இவரு ரூப கோசாமி. ஆ. இங்க ஒரு வீட்டுக்கு போறார். கிருஷ்ணர் வந்து ஒரு வீட்டுக்கு போறார். அந்த வீட்டுக்கு வந்து ஒரு தலைவி இருப்பாங்க இல்லையா? அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஜாரதி. ஓகேவா? ஜாரதி வீட்ல போயிட்டு ஆ க அன்னைக்கு எல்லாரும் பிளான் பண்ணிட்டாங்க. இந்த வீட்ல தான் நம்ம வந்து அ வெண்ணெய் எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப என்ன பண்றாங்க, அந்த அம்மா வந்து ம் ஆ ஒரு ஒரு வீடுன்னா முன்கதவு, பின்கதவு அந்த காலத்துல இருந்துச்சு. பின் கதவு பக்கத்துல வந்து வரமாட்டாங்க. ஏன்னா, அங்க கிணறு, துவைக்கிற இடம்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த அம்மா அத க்ளோஸ் பண்ணிட்டு, முன் கதவாண்ட வந்து முன் கதவு ஓப்பன் வச்சிருந்தாங்க. பட் அந்த சமயத்துல வந்து அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆ இவங்க வந்து இவரு வந்து கிருஷ்ணர் போறார். கிருஷ்ணர் போயிட்டு வெண்ணெய் எடுத்துக்கிறாரு. அந்த அம்மாவுக்கு தெரியும். இது மாரி இந்த பசங்க வரப்போறாங்க. நான் அவங்கள பிடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப க ரொம்ப கண்டிஷன்டா, டிட்டர்மைன்டா இருக்கிறாங்க அந்த அம்மா.
ஸோ இவங்க வந்தது தெரிஞ்சுட்டு அந்த அம்மா ஓடி போறாங்க. ஓடி போயிட்டு என்ன பண்றாங்க, ஹரீட்லி டு கேட்ச் ஹிம். புடிச்சிடுறாங்களா? அப்போ வந்து கிருஷ்ணருக்கு பாருங்க இந்த உணர்வு. அகில ரசாமிருதான்னு சொல்றோம் இல்லைங்களா? கிருஷ்ணர் பிகம் வெரி மச் அஃப்ரைடு. ரொம்ப பயம் வந்த மாரி பயம் வந்துருச்சு அவருக்கு. இமிடியேட்டா வந்து என்ன பண்றாரு, அவங்க ஓடி போயிட்டு அவங்க அண்ணன் கிட்ட, பலதேவ் கிட்ட போறாரு. "அண்ணா பாரு, அ எனக்கு நான் வந்து கொஞ்சம் உங்க வீட்ல வந்து வெண்ணெய் திருடிட்டேன். இந்த ஜாரத்தி பாரு என்ன ஓடி வந்து பிடிக்குது" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அவர் வந்து யார் கையில தஞ்சம் எடுத்துக்கிறாரு? அவங்க அண்ணன், மூத்த அண்ணன் இல்லையா? பலதேவ் கிட்ட போயிட்டு தஞ்சம் எடுத்துக்கிறாரு. இவரு இத பண்றத பார்த்துட்டு சொர்க்கத்துல இருக்கிற ரிஷி முனிகள்லாம் சேர்ந்து சிரிக்கிறாங்க. ஓகேவா? அந்த சிரிப்பு என்ன மாரி சிரிப்புன்னு பார்த்தீங்கன்னா, சிரிக்கிறாங்க. பல்லு தெரியல. பட் அந்த சிரிப்புக்குரிய உணர்வுகள் கண்ல தெரியுது, கன்னங்கள்ல தெரியுது. இதுதான் வந்து ஸ்மித்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ரூப கோஸ்வாமி. ஓகேவா? பாருடா, இவர வந்து கிருஷ்ணர பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. இவரு வந்து பார்த்து ஒரு அம்மாவ பார்த்து பயந்து அவங்க அண்ணன் கையில தஞ்சம் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம். அதுக்கு அடுத்தது அசீதா. அசீதான்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிரிக்கும்போது கொஞ்சமா பல்லு தெரியும். இந்த விதமா நம்மளும் பண்ணியிருப்போம். இல்லைங்களா? ஸோ கொஞ்சமா பல்லு தெரிஞ்சு அது வந்து அசீதா ஸ்மைலிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு ஒரு உதாரணம், அழகான உதாரணம் நம்ம ரூப கோசாமி சொல்றாரு. ஒரு முறை என்ன பண்றாரு, கிருஷ்ணர் வந்து ராதாராணிய பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போறாங்க. ஸோ இப்போ வந்து ராதாராணி, ஸ்ரீமதி ராதாராணிக்கு வந்து கல்யாணம் ஆயிட்டு அவங்க யார் வீட்ல இருக்காங்க? அவங்க மாமியார் வீடு. மாமியார் பேரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜட்டிலா. ஓகே. அவருடைய பையன் தான் வந்து அபிமன்யு. அபிமன்யு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அ கிருஷ்ணருடைய நிழல் தான் வந்து அபிமன்யு. அதனால தான் வந்து அவங்க ராதாராணிய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த அபிமன்யோட தங்கச்சி பேரு வந்து குட்டிலா. இந்த 3 பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜட்டிலா, அவங்களுடைய பையன் பேரு அபிமன்யு, அப்புறம் அவங்க பொண்ணு பேரு வந்து குட்டிலா. ஓகே. இந்த வீட்ல தான் வந்து ராதாராணி, ஸ்ரீமதி ராதாராணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு முறை போறாங்க. ராதாராணிய பார்க்கணும்னு சொல்லிட்டு. அப்ப வந்து நீ எங்க வந்திருக்கன்னு சொல்லிட்டு ராதாராணியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க வந்து அ கேட்குறாங்க. இந்த அம்மா பார்த்தாங்கன்னா, "நீ அவ்வளோதான் காலின்னு" அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து இம்மீடியட்டா ஒரு பிளான் பண்றாரு. என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ்ஸ சேஞ்ச் பண்ணிக்கிறாரு. கிருஷ்ணர் வந்து அச்சச்சோ! ஏன்னா அப்ப வந்து அபிமன்யும் வராரு வீட்டுக்கு. ஓகேவா? ஸோ வந்து பிரச்சனையா ஆயிடுமேன்னு சொல்லிட்டு, இவரு என்ன பண்றாரு, அபிமன்யு மாரி ட்ரெஸ்ஸ போட்டுக்கிறாரு. ஓகே. கட கட கடன்னு மேக்கப் போட்டுக்கிறாரு. பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா கையில போய் சொல்றாரு. "அம்மா பாரு, நான் தான் உன்னோட உண்மையான பையன். அ அங்க பாரு கிருஷ்ணரு என்ன மாரி ட்ரெஸ்ஸ போட்டுட்டு வந்துட்டுருக்கான் பாருன்னு" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கையில போட்டு குடுத்துடுறாரு. இந்த அம்மா ஜட்டிலா போயிட்டு என்ன பண்ணுது, கிருஷ்ணர வந்து தான் தன்னுடைய பையன்னு நெனச்சுட்டு சந்தோஷப்பட்டுட்டு கிருஷ்ணர் வந்து நிஜமான அபிமன்யு வந்துட்டுருக்காரு. அவர எடுத்துட்டு அந்த அம்மா அடிக்க போது. ஓகேவா? "என்னம்மா நீ பண்ற? ஏன் அடிக்கிற? ஏன் கதவு மூடுற? போன்னு" அப்படின்னு சொல்லி. "நான் தாம்மா உன் உண்மையான பையன்" அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அந்த ராதாராணி, அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சிரிக்கிறாங்க. சிரிக்கிறாங்க. ஏன்னா கொல்லுன்னு சிரிக்க முடியாது. ஏன்னா மாமியாருக்கு தெரிஞ்சிடும். அதனால கொஞ்சமா பல்லு தெரியிற மாரி சிரிக்கிறாங்க. அது வந்து அசீதா. இதுதான் உதாரணம். அசீதா ஸ்மைலிங்க்கு. இன்னொன்னு 3வது விதமு விகாஸ் விக விஅசிதா. விக விகசிதா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பல்லு தெரியும். ஈன்னு சிரிப்போம் இல்லைங்களா? அதுதான் விகசிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதுக்கு வந்து ரூப கோஸ்வாமி வந்து ஒரு உதாரணம் குடுக்குறார். ம். இங்க பாருங்க, கிருஷ்ணரு ஒரு கேங்கோட போறாரு. கிருஷ்ணர் சொல்றாரு, நண்பர்களே, இப்ப இந்த அம்மா பாருங்க தூங்கிட்டு இருக்காங்க. நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா, இந்த மூச்சு வந்து நல்லா இழுத்து இழுத்து விட்டுருக்காங்க. நம்ம எல்லாரும் வாங்க, மெல்லமா போயிட்டு, ஆ எந்த ஒரு சத்தமும் போடாம போயிட்டு வெண்ணெய் திருடிட்டு ஓடி வந்துடலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் ஆக்சுவலி அந்த ஜட்டிலா அம்மா வந்து தூங்கல. தூங்குற மாதிரி நடிக்குது அந்த அம்மா. ஓகேவா? ஸோ இவங்க வந்து மெல்லமா நடந்து போறாங்களா? எல்லாரும் அப்படியே நடந்து போறாங்க. எல்லார் கூடயும் கண்ணு தான் பேசுது அவங்களுக்கு. ஒரு சத்தம் இல்லாம மெல்லமா போறாங்க. எங்க இருக்குன்னு பானைய பார்க்குறாங்க. எடுக்கலான்னு போறாங்க. இவங்க எல்லாம் பண்ற சேஷ்டைய பார்த்துட்டு அந்த அம்மாக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஸோ அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம சிரிக்கிறாங்க. அப்ப சிரிக்கும்போது அவங்களுடைய பல்லு வந்து நல்லா தெரியுது. பிகம் டிஸ்டிங்க்ட்லி விசிபிள். நல்லா தெரியுது. வாய் விட்டு சிரிக்கிறாங்க. அது அந்த இன்சிடென்ட்ஸ வந்து
அதான் விகசிதா ஸ்மைலிங்க்கு எக்ஸாம்பிளா கொடுக்குறார் ரூப கோஸ்வாமி. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவ அசீதா. அவ அசீதான்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த சிரிப்புல வந்து என்னன்னா முகத்துல சிரிப்பு இருக்கும். பட் கூட என்ன சேஞ்சஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மூக்கு இருக்கு இல்லையா, மூக்குல மாற்றங்கள் இருக்கும், கண்கள்ல மாற்றங்கள் இருக்கும். ஓகே. இன் a state of smiling, when the nose become puffed and eyes squint, then the smiling is called as hava asita. ஸோ மூக்குலயும் கண்ணுலயும் மாற்றம் இருந்தா அந்த சிரிப்பு பேர் வந்து அவ அசிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூக்கு வந்து நல்லா வீங்கிடும், கண்கள் வந்து சிமிட்டும் நிலையில இருக்கும். அதை வந்து அவ அசித்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன உதாரணம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் பாருங்க என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு, அவர் வந்து ரசா டான்ஸ் பண்றதுக்கு ராதா ராணி கோபர்கள் கூட போயிடுறாங்க. ஓகேவா, போயிட்டாரு. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, போயிட்டாரு. அப்போ வந்து விடிய காலை ஆயிடுச்சு. அப்போ என்ன ஆகணும், வீட்டுக்கு உள்ள வரணும்ல. ஸோ வீட்டுக்குள்ள வராரு. வந்தா அவருடைய ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஆம், தாய் யசோதா அவருடைய முகத்தை பார்த்துட்டு, என் அருமை மகனே, உன் கண்கள்லாம் ஏன் சில ஆக்சைடு வந்து பூசப்பட்டதாக தெரிகிறது அப்படின்னு கேக்குறாங்க. பல தேவரின் நீல நிற ஆடைகள் நீ உடுத்தி கொண்டாயா என்று கேக்குறாங்க அவங்க அம்மா. நீ என்னப்பா, உன்னுடைய கண்கள்ல வந்து யூ ஹவ் ஸ்மியர்டு ஆக்சைடு வந்து ஏதாவது போட்டுக்கிட்டியா? ஹாவ் யூ ட்ரெஸ்டு யுவர் செல்ஃப் வித் ப்ளூ கார்னமெண்ட்ஸ் ஆஃப் பலதேவ், நீ உன்னோட அண்ணனோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டியா? ஏன் இப்படி இருக்கிறேன்னு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா. ஸோ இந்த ஆக்சைடு இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னா, அவர் ரசா டான்ஸ் ஆடினார் இல்லையா. ஓகே. அதனால அவங்கள வந்து அவங்களெல்லாம் தொட்டு இருப்பார் இல்லையா, அதனால வந்து சேஞ்சஸ் தான் அவருடைய ஃபேஸ்ல. ஸோ அப்போ வந்து என்ன சொல்றாரு பாருங்க. ம் என்னன்னு இப்படி கேட்குறாங்க. பட் அவங்க அம்மானால புரிஞ்சுக்க முடியல. இந்த புள்ள வந்து போயிட்டு ரசா டான்ஸ் ஆடிட்டு வந்து இருக்குது. அந்த பெண்களோட இருந்ததுனால அவங்க முகத்துல இருக்க மேக்கப் எல்லாம் இவர் மேல வந்து பட்டு இருக்குது, விழுந்து இருக்குன்றது அவங்களுக்கு தெரியல. ஸோ அப்போ வந்து அங்க சுத்தி இருக்கிற பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, கோபஸ்திரீகள், கிருஷ்ணாவோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்ல, அவங்க வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சிரிக்கும் போது அவங்களோட மூக்கெல்லாம் வீங்கி கண்கள்லாம் சிமிட்டி சிரிக்கிறாங்க. அததான் வந்து அவ அசீதான் அப்படின்னு சொல்லிட்டு ரூப கோசாமி சொல்றார். ஓகே. அவங்களுக்கு என்னென்ன, கிருஷ்ணர் பாரு எவ்வளவு அளவுக்கு பவ்யமா இருக்கிறாரு. ஓகே. எதையுமே வந்து வெளிப்படுத்தாம இருக்கிறாரு பாரு. தூங்கி எழுந்துட்டு கண்ணை கசக்கிட்டு வர்ற மாதிரி வராரு. எவ்வளவு அளவுக்கு நாடகம் பண்ணிட்டு இருக்காரு. நைட்டு ஃபுல்லா அங்க டான்ஸ் ஆடினாரு. இங்க வந்து இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு அவங்க சிரிக்கிறாங்க. ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது வந்து அப்ப அசீதா. அப்ப சீதான்னா என்னன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். ஒருத்தவங்க சில பேர் எல்லாம் சிரிக்கும் போது கண்ணுல வந்து தண்ணி வரும் இல்லையா, கண்கள்ல தண்ணி வரும். அப்புறம் வந்து அந்த புஜங்கள் ஷோல்டர்ஸ் எல்லாம் வந்து ஷேக் பண்ணி சிரிப்பாங்க. அப்படி சிரிச்சா அது வந்து என்ன வகையை சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அப்ப அசீதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ இதுக்கு வந்து ரூப கோஸ்வாமி ரொம்ப அழகா விளக்குறார். நம்ம வீட்டுல குட்டி பசங்க இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவோம், டே இங்க வாடான்னு கூப்பிட்டுட்டு கண் எதுன்னு காமின்னு சொல்லுவோம் இல்லையா. கையை காமி, காலை காமி, வயிறை காமின்னு அப்படின்னு சொன்னா அதெல்லாம் காமிச்சிச்சின்னு வச்சுக்கோ, உன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு நம்ம சிரிப்போம் தானே. அது மாதிரி கிருஷ்ணர் குட்டி பையனா இருக்கும்போது அவங்க வீட்டில் ஒரு மூத்த வேலைக்கார அம்மா இருந்தாங்க. அவங்க பேர் வந்து ஜாரதி. ஓகேவா. ஓகே. ஸோ நான் பாட்டு பாடுறேன், நீ டான்ஸ் ஆடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ கிருஷ்ணரும் பார்த்தீங்கன்னா வாஸ் டான்சிங். அவங்க பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இவர் டான்ஸ் பண்றாரு. ஸோ இதை பார்த்த நாரதருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம் ஆனது. என்னடா இது, உலகத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா இந்த பிருந்தாவனத்தில் இருக்க ஒரு வயசான பாட்டி வந்து பாடுது, இவர் வந்து ஆடிட்டு இருக்காரு. இவர் வந்து இவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ இவர் எல்லா தேவர்களையும் பிரம்மா உள்பட எல்லாரையும் வந்து கண்ட்ரோல் பண்றாரு. இங்க பாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டு இந்த சந்தோஷத்துல நாரதரும் வந்து என்ன ஆகுறாரு, டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாரு. கிருஷ்ணர் சாட்சாத் பகவான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடே டான்ஸ் ஆடுறாரு. அப்ப நமக்கு என்னன்னு சொல்லிட்டு அவரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாரு. அப்போ டான்ஸ் ஆடிட்டு அவருக்கு வந்து சிரிப்பு வருது இல்லையா. ஸோ அந்த
சிரிப்புல வந்து என்ன ஆகுது, கண்கள்ல தண்ணீர் வருது, கண்ணீர் வருது, ஷோல்டர்ஸ் அதாவது புஜங்கள் வந்து அசையுது. அந்த சிரிப்பை தான் வந்து அபாசிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ இங்க வந்து பல்ல வந்து கிளாரிங் எஃப்ளஜன்ஸ் ஃப்ரம் his teeth, the clouds in the skies turned silver. அவருடைய அழகை வந்து இங்க விவரிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த எஃப்ளஜன்ஸ்ன்றனால இங்க ஒரு ஆச்சாரியர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய வர்ணமும் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு இல்லையா? ராதாராணியுடைய வர்ணம் பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டன் காம்ப்ளெக்ஷனா ஒயிட்டா இருப்பாங்க இல்லையா? மூணு மாதிரி இருப்பாங்க. இவர் வந்து கருப்பா இருப்பார். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பாங்க. கிருஷ்ணரை பார்த்துட்டு சிரிப்பாங்க. "சி பாரு, நீ வந்து ரொம்ப அலட்டிக்காத. கார்மேகத்துல வந்து முழு நிலவு இருக்கிறதுனால தான் அது வெளிச்சமா தெரியுது. ஆகாயத்துல அப்படி பிரகாசமா தெரியறதுக்கு காரணம் என்னன்னா, கார்மேகம். மேகத்தால தான் வந்து அந்த சந்திரன் வந்து பிரகாசமா நல்லா தெரியுது. அது மாரி தான் நான் இருக்கிறதுனால தான் வந்து நீ இவ்ளோ அளவுக்கு பிரகாசமா இருக்கிறன்னு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவரு ஒரு ஒரு இன்சிடென்ட்ஸ சொல்றாரு. உதாரணத்துக்கு, இது இஸ்கான் ஆப்பிரிக்கால இருக்கும்போது, ஆ ஒரு நாள் வந்து கோயில்ல வந்து களவு பண்றதுக்கு வராங்க. திருட்டுத்தனம் பண்றதுக்கு. அந்த ஆப்பிரிக்கன்ஸ் எல்லாம் வந்து அங்க இருக்க பொருள் எல்லாம் வந்து திருடிடுறாங்க. திருடிட்டு அப்புறமா அங்க இருக்க விக்கிரகத்த பார்க்குறாங்க. பார்த்தா கருப்பா இருக்கிற கிருஷ்ணர் ஒருத்தர் இருக்காரு. அ அப்புறம் வெள்ளையா இருக்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க. ராதாராணி. அவங்களுக்கு தெரியாது இல்லையா? இத பார்த்த உடனே, "என்னடா இவரு நம்மள மாதிரியே கருப்பா இருக்காரேன்னு" சொல்லிட்டு அவங்க சிரிக்கிறாங்க. ஆப்பிரிக்கன்ஸ் எல்லாம் கருப்பா இருப்பாங்க இல்லையா? "ஸோ இந்த கிருஷ்ணர் பாரு கருப்பா இருக்காரு இல்ல" அப்படின்னு சொல்லிட்டு நம்மள மாதிரி இருக்காரு. ஸோ கருப்பா இருக்கிறவங்களுக்கு கூட இவ்ளோ ஒரு அழகா வெள்ளையா இருக்கிற ஒரு பொண்ணு கிடைக்குமான்னு சொல்லிட்டு, அத பார்த்துட்டு ரொம்ப சிரிச்சுட்டு என்ன பண்ணாங்க, அங்க எடுத்த பொருட்கள்ல என்ன ஆச்சுன்னு தெரியல மனசு. திருடின பொருள் எல்லாம் அந்த இடத்துல விட்டுட்டு போயிடுறாங்க அவங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கருப்பு, வெள்ளைக்கு ஒரு இன்சிடென்ட்ஸ் இது. ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது வந்து அதி அஸ்ஸீதா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆ கைய தட்டிட்டு சிரிக்கிறது. கைய தட்டி கொல்லுன்னு சிரிப்பாங்க இல்லையா? ஸ்மைலிங் பர்சன்ஸ் கிளாப்ஸ் ஹிஸ் ஹேண்ட் அண்ட் லீப்ஸ் இன் ஹேர். திஸ் ஸ்மைலிங் எக்ஸ்பிரஷன் இஸ் கால்ட் அஸ் அதி அசிதா ஆர் ஓவர்வெல்மிங் லாஃப்டர். இதுக்கு இன்னொரு பேர் வந்து ஓவர்வெல்மிங் லாஃப்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கைத்தட்டி காற்றில் குதிக்கும் போது அந்த சிரிப்பு, கைத்தட்டி காத்துல குதிக்கிறாங்க. அதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து அத்தியசிதாவின் உதாரணம். அதீத சிரிப்பு, ஓவர்வெல்மிங் லாஃப்டருக்கு வந்து அதீத சிரிப்புன்னு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க இங்க. இது யாருக்கு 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 நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் கிருஷ்ணா அண்ட் ஜர ஜாரதி, அதாவது அந்த பணிப்பெண் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு நடுவுல நடக்குது. அவங்க வந்து கிருஷ்ணர வந்து பாருங்க, இப்ப அந்த அம்மாவ எவ்வளோ அளவுக்கு நக்கல் பண்றாரு. "அம்மா, எனக்கு மிகவும் பிரியமான பெண்ணே, உன் முகத்துல பாரு தோல் எல்லாம் வந்து சுருங்கிட்டு இருக்குது இல்லையா? உன்னை பார்க்கறதுக்கு அப்படியே வந்து அசலு குரங்கு மாதிரியே இருக்கிற. ஓகேவா?" அவர் நேரா எப்படி சொல்றாரு பாருங்க. ஆ "உனக்கு வந்து அந்த குரங்கு அரசன் இருக்கான் இல்லையா? பலிமுகான்னு ஒருத்தர் வந்து ஆ உன்ன வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க" அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? கிருஷ்ணர் வந்து அந்த அம்மாவ நையாண்டி பண்றார். வயசான தோல் எல்லாம் சுருங்கிடும் இல்லையா? பார்க்கறதுக்கு குரங்கு மாரி இருக்க. அதனால வந்து குரங்கின் அரசன் வந்து உன்ன கல்யாணம் பண்றதுக்கு விருப்பப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவரு சொல்றாரு. அந்த அம்மா பதிலடி கொடுக்குது பாருங்க. ஆ கிருஷ்ணன் நம்மள வம்பு இழுக்கிறாருன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கு வந்து ஜாரதி வந்து அழகா பேசுறாங்க. "ஆமாவா? சரி, சரி. அது என்னவோ எனக்கும் தெரியும். அவரு என்ன கல்யாணம் பண்றதுக்கு முயற்சிக்கிறாருன்னு சொல்லிட்டு. பட் நான் வந்து யார்கிட்ட தஞ்சம் எடுத்திருக்கேன்னா, கிருஷ்ணர் கையில தஞ்சம் எடுத்துட்டேன். கில்லர் ஆஃப் எல்லா அசுரர்களையும் வந்து அ வதம் பண்ணக்கூடிய அந்த கிருஷ்ணர், பரமபுருஷ பகவான் கிட்ட வந்து நான் ஏற்கனவே தஞ்சம் அடைஞ்சுட்டேன். ஆ அப்புறம் நான் என்ன டிசைட் பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர வந்து டிசைட் பண்ணிட்டேன்னு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். எனக்கு அந்த குரங்கின் அரசன் தேவையில்லன்னு சொல்லிட்டு, அந்த அம்மா வந்து ஒரு ரிப்ளை குடுக்குறாங்க. நெத்தி அடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாரி ஒரு பதில் அடி குடுக்குறாங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து, அந்த கோபஸ்திரீகள்லாம் இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாம் கொல்லுன்னு சிரிக்கிறாங்க.
ஓகே, சத்தமா சிரிச்சுட்டு கையை தட்டிட்டு சிரிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சிரிப்பை தான் வந்து அதி அசிதான் அப்படின்னு சொல்லிட்டு ரூப கோஸ்வாமி விளக்கம் கொடுத்து ஒரு உதாரணத்தை கொடுத்துருக்காரு. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து அதுக்கு அடுத்த பேராகிராஃப், லாஸ்ட் பேராகிராஃப் வந்துட்டோம். சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமா கிண்டல் பண்ணுவோம். கிண்டல் பண்ணுவோம் இல்லைங்களா? அதுதான் இங்க நடந்துச்சு. அவர் ஒண்ணு சொல்றாரு, இந்த அம்மா ஒண்ணு சொல்லுது இல்லையா? அங்க அவர் நேரா குரங்குன்னு சொல்லியிருக்கலாம். அது சொல்லாம சுத்தி வளைச்சு சொல்றாரு இல்லையா? ஸோ இன்னொரு விஷயத்தை இங்க சொல்றாரு பாருங்க. கிருஷ்ணர் வந்து நம்ம ஏற்கனவே இதை நான் சொன்னேன் ஆரம்பத்துல. ஜட்டிலா வந்து அபிமன்யோட அம்மா. ஆஹ் அவங்களுக்கு இன்னொரு பொண்ணு இருக்காங்க. அவங்க பேரு குட்டிலா. இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, குட்டிலாவை எப்படி வந்து வர்ணிக்கிறாருன்னு பாருங்க. அவமானப்படுத்துறாரு. இன்டைரக்டா அவமானப்படுத்துறாரு. மறைமுகமா வந்து குட்டிலா வந்து கிண்டல் பண்றார். ஓகே. எனக்கு பிரியமான குட்டிலா, அவருடைய உடம்பு அங்கங்களை வந்து வர்ணிக்கிறார். உங்களுடைய மார்புகள் வந்து சரம் பீன்ஸ் போல இருக்குது, நீண்டு இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா, ஆஹ் உங்க மூக்கு வந்து ரொம்ப அழகா இருக்கு. அது எது மாதிரி அழகா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த தவளை இருக்கு இல்லையா, அந்த மூக்கு மாதிரி இருக்கு. அவ்வளவு அழகா இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. உன்னுடைய கண்கள் இருக்கு இல்லையா, அந்த கண்கள் வந்து எதை மாதிரி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாய் போன்ற கண்களா இருக்கு. உன்னுடைய கண்கள் ரொம்ப நாய் கண் மாதிரி ரொம்ப அழகா இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் உன்னுடைய உதடு இருக்கு இல்லையா, அந்த உதடு வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ உன்னுடைய வயிறு வந்து பாத்தீங்கன்னா பெருசா, அதாவது மத்தளம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி பெருசா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். உன்னோட வயிறு வந்து பெருசா மத்தளம் போல இருக்கு. குட்டிலா, எனக்கு பிரியமான அழகான குட்டிலா, நீ தான் இந்த மாடு மேய்க்கும் சிறுமிகள் இருக்காங்கல்ல, இந்த கோப ஸ்திரீகள் இருக்காங்க இல்லையா, இருக்கிறதுலே நீ தான் ரொம்ப அழகான பொண்ணு. இந்த விருந்தாவனத்திலே வந்து நீ தான் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான பியூட்டி, அதாவது அசாதாரணமா அழகு வந்து உன் கையில தான் வச்சிருக்க. இந்த அழகை பார்த்துட்டு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, யூஸ்வலா எல்லாரும் எதுக்கு அட்ராக்ட் ஆவாங்க? என்னுடைய புல்லாங்குழல் ஓசைக்கு வந்து எல்லாரும் அட்ராக்ட் ஆவாங்க. பட் நீ வந்து உன்னுடைய பேரழகு இதுக்கும் தாண்டி இருக்கிற அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இது ஒரு உதாரணத்தை வந்து அத்தியாசிதா, அதாவது நம்ம கிண்டல் பண்ணி வம்பு இழுப்போம் இல்லைங்களா சில பேரை, அதுக்கு வந்து இது உதாரணமா சொல்றாரு ரூப கோஸ்வாமி. ஸோ நம்ம இந்த அத்தியாயம் வந்து ரொம்ப இங்க வந்து முடிச்சிடுறாரு நம்ம பிரபுபாதா. ஸோ இங்க வந்து என்ன பார்த்தோம்? சிரிப்பின் பரவசம் இல்லையா? ஸோ வகைகள் பார்த்தோம், உதாரணங்கள் பார்த்தோம். உங்கள் அனைவருக்கும் நன்றி. இங்க முடிச்சுக்கலாம் நம்ம. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय। जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल। हरि बोल. हरे कृष्णा to everyone. Thank you. हरे कृष्ण हरे माता जी। कृष्णा माता जी, हरे हरे कृष्णा। कृष्णा. हरे कृष्णा। हरे कृष्णा. மாதாஜி நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் மெசேஜ் போட்டு விடுறேன். ஹரே கிருஷ்ணா.